சூரியன் இல்லாது எங்களுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. மழை இல்லாது எங்களுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. புண்ணிய அவர்களே, இந்த உலகத்திலே செய் நன்றி தெரிஞ்ச ஆக்கள் தெரியும் இந்த சூரியன் பற்றி, இந்த சந்திரன் பற்றி, இந்த மலை பற்றி நல்லா அது தெரியும். இது தேவையான காரணங்கள் என்று செய் நன்றி தெரிஞ்ச மக்கள் நல்லா அது தெரியும். புண்ணிய அவர்களே, இந்த உலகத்திலே செய் நன்றி தெரிஞ்ச மனிதங்கள் இருக்கும்போது இந்த உலகத்திலே மிக அழகானது. ஆனால் செய் நன்றி தெரியாத ஆக்கள் இருக்கும்போது இந்த உலகத்திலே அப்படி இல்லை. சந்தோஷம் மனிதங்களுக்கும் இல்லை. புண்ணிய அவர்களே, இந்த பொங்கல் தேதி வரும்போது நாங்கள் செய்ய வேண்டும் என்ற மனசுக்கு செய் நன்றி பற்றி வர வேண்டும் ஒரு எண்ணம். புண்ணிய அவர்களே, நினைத்து கண்டு பாருங்கள், இந்த காலையில் நாங்கள் வரும்போது சூரியன் வரும் தானே, அதுக்குள்ளே எங்களுக்கு மனசுக்கு வரும், நான் இப்போ வேலைக்கு போவேணும், அந்த வேலையை நான் இன்று செய்ய வேண்டும் என்று மனசுக்கு வரும் தானே. நீங்கள் நினைத்து கொண்டு பாருங்கள், இன்றைக்கு சூரியன் இல்லை, அதுக்குள்ளே தேவையான வேலையும் எங்களுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. நாங்கள் எல்லாம் தொழில் செய்கிறாங்க தானே, ஆனால் அந்த தொழில் எல்லாமே எங்களுக்கு செய்ய இயலாது சூரியன் இல்லாது. தெரியுமா, இந்த சூரியனத்துக்கு ஒரு திவ்ய புத்திரன் ஒன்று இருக்கு, அவர் தான் சூரிய திவ்ய புத்திரன் என்று. சூரியன் திவ்ய புத்திரனுக்கு இந்த மாதிரி ஒரு பலம் இருக்கு. அது என்ன தெரியுமா, முடியும் அந்த திவ்ய புத்திரனுக்கு மனிதங்களுடைய நல்ல மனம் பார்க்குறது அவங்களுக்கு இயலும். அவங்க தெரியும், செய் நன்றி தெரிஞ்ச ஆக்கள் பற்றி நல்லா அது தெரியும், இந்த மனிதன் நல்லா அது செய் நன்றி தெரியும் என்று சூரிய திவ்ய புத்திரன் தெரியும். அதே போல் இந்த மழை வரும் தானே, நாங்கள் இந்த வேலையை செய்யும் போது மழை வரும். அந்த மழை வரும்போது அந்த மலத்தைக்கு ஒரு திவ்ய புத்திரன் என்று இருக்குது, அவர் பஜ்ஜுன். பஜ்ஜனும் அப்படித்தான், பஜ்ஜனும் திவ்ய புத்திரனும் அப்படி மாதிரி தான். அந்த திவ்ய புத்திரனுக்கு ஏலும் மனிதங்களுடைய மனம் நல்லா அதை பார்க்குறதுக்கு அந்த திவ்ய புத்திரனுக்கும் ஏலும். இன்னொரு திவ்ய புத்திரன் ஒன்று இருக்கு, அவர் தான் சந்திரன். சந்திரன் இரவில் எங்களுக்கு ஒளி கொண்டு வருவாங்க. அந்த சந்திரனுக்கும் ஒரு திவ்ய புத்திரன் ஒன்று இருக்கு, அவன் தான் சந்திர திவ்ய புத்திரன். அவருக்கும் ஏலும் மனிதங்களுடைய மனம் அழகான பார்க்குறதுக்கு ஏலும். புண்ணிய அவர்களே, இந்த பொங்கல் தேதி வரும்போது என்ற மனசில் நல்லா அது செய் நன்றி இருக்க வேண்டும். இந்த காலம் உள்ள அப்படி இல்லை தானே, மனிதங்களுக்கு உதவி பண்ணாக்கள் ஞாபகம் இல்லை. நாங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இருக்கும்போது எங்களுக்கு யார் உதவி பண்ணுற என்று மனசில் இருக்க வேணும் ஒரு செய் நன்றி. ஆனால் இந்த காலமுள்ள அப்படி மனிதங்களுடைய இருக்கா செய் நன்றி? அப்படி இல்லை தானே புண்ணிய அவர்களே. புண்ணிய அவர்களே, இந்த பற்றி நல்லாத சூரிய திவ்ய புத்திரனும் சந்த திவ்ய புத்திரனும் பஜ்ஜுன்ன திவ்ய புத்திரனும் நல்லாது தெரியும். புண்ணிய அவர்களே, இந்த காலமுள்ள மனிதங்களுடைய இந்த உலகத்திலே பார்க்கும்போது அம்மா அப்பா யார் என்று மகன் மகள் தெரியாது. அந்த மாதிரி காலம் இது புண்ணிய அவர்களே. அந்த மாதிரி காலத்திற்கு அந்த நம்ம ஆக்கள், பழைய ஆக்கள் சூரிய திவ்ய புத்திரனுக்கு அப்படி வந்தனை செய்தி அந்த செய் நன்றி அவங்களுடைய மனசில் இருக்கி எங்களுக்கு சூரியன் தான் ஒளி கொண்டு வராங்க என்று அவங்களுடைய மனசில் அந்த செய் நன்றி இருக்கி. இரவு வரும்போது அவங்களுடைய மனசில் இருக்கி சந்திரன் திவ்ய புத்திரன் தான் எங்களுக்கு உதவி பண்ணுறாங்க என்று அவங்களுடைய மனசில் இருக்கி. அது மட்டும் இல்லை, மழை வரும்போது அந்த மக்கள், அந்த காலத்தில் இருக்கிற மக்கள் தெரியும், மழை வரும்போது மழை எங்களுக்கு வாரத்துக்கு பஜ்ஜுன்ன திவ்ய புத்திரன் தான் மழை கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி அந்த பழைய காலத்தில் மக்களுடைய அந்த செய் நன்றி மனசில் நல்லாது இருந்தார்.
ஆனால் இந்த காலத்தில் நாங்கள் வாகனத்தில் போகும்போது வேறு புது வீடு கட்டும் போது ஞாபகம் இல்லை, சூரியன் எங்களுக்கு வேணும், சந்திரன் எங்களுக்கு வேணும், பஜ்ஜுன்னு மழை எங்களுக்கு வேணும் என்று இந்த உலகத்திலே மக்களுக்கு இப்போ ஞாபகம் இல்லை. செய் நன்றி ஞாபகம் இல்லை. புண்ணிய அவர்களே, அப்படி செய்யக்கூடாது. எங்களுடைய மனசில் இருக்க வேணும் ஒரு எண்ணம், எங்களுக்கு உதவி பண்ணுற யார் என்று மனசில் இருக்க வேணும். இது சந்திரனுக்கு, சூரிய தீவபுத்திரனுக்கு, பஜ்ஜுன தீவபுத்திரனுக்கு அப்படி இல்லை. அம்மா அப்பாவும் நாம் இந்த உலகத்திலேக்கு கொண்டு வராங்க அவங்கள் தானே என்று அம்மா அப்பாவும் செய் நன்றி இருக்க வேண்டும். சகோதர சகோதரிகளுக்கும் செய் நன்றி இருக்க வேண்டும். மற்ற ஆக்கள் எல்லாருக்கும் செய் நன்றி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியால் எங்களுக்கு இருக்கலாம். ஆனால் நீங்களும் கட்டாயம் இந்த காரணங்கள் பற்றி யோசித்து கொண்டு பாருங்கள். அந்த மாதிரி காலத்தில் அந்த செய் நன்றி தெரிஞ்சாக்கள் அந்த காலத்தில் இருந்தார். ஆனால் இந்த காலத்தில் அப்படி செய் நன்றி தெரிஞ்சாக்கள் குறைத்தானே. புண்ணிய அவர்களே, இந்த காலமுள்ளும் அப்படி மாதிரி தான். சந்த திவ்யபுத்திரனுக்கு மேலும் மக்களுடைய மனம் பார்க்குறதுக்கு, சூரிய திவ்யபுத்திரனுக்கு மேலும் மனிதங்களுடைய மனம் பார்க்குறதுக்கு, அதே போல் பஜ்ஜுன்ன திவ்யபுத்திரனுக்கு மேலும் இந்த மலை எங்களுக்கு கொண்டு வராங்க அவங்களுக்கும் ஏலும் மக்களுடைய மனம் பார்க்குறதுக்கு. மக்களை பற்றி சாதாரணமான பார்க்க இயலாது. ஆனால் மக்களுக்கு முடியாத விஷயங்கள் தெய்வங்களுக்கு செய்ய முடியும். புண்ணிய அவர்களே, அதனால் மனசில் வச்சு கொள்ளுங்க. இந்த பொங்கல் தேதி மாதிரி மற்ற நாளத்திலும் செய் நன்றி மனசில் நல்லாது வச்சு கொள்ளுங்க வேண்டும். செய் நன்றி இல்லாத இந்த உலகத்திலே அழகான வாழ்க்கையும் இல்லை, அழகான குடும்பமும் இல்லை. அதனால் இந்த காரணங்கள் நல்லது மனசில் வச்சு கொள்ளுங்க. இந்த பொங்கல் தேதி இருந்தால் சில காலமுள்ள நான் மரணத்துக்கு வரைக்கும் செய் நன்றி என்ற மனசில் நல்லா அது இருக்க வேணும். எனக்கு யாரும் சரி சாப்பாடு கிடைக்கும் போதும் தண்ணி கொஞ்சம் இல்லாத நேரத்துக்கு தண்ணி கொஞ்சம் எங்களுக்கு தருவாங்க ஆக்கள் இருக்குதானே. அந்த விஷயத்தையும் நல்லா அது மனசில் இருக்க வேண்டும். அதுக்குள்ளே அந்த ஆக்கள் நல்லாது பார்த்துக்கிறாங்க கடவுள். அது உண்மையான தர்மம் இந்த உலகத்தில். தெய்வங்களுக்கு அதை எல்லாமே செய்யலாம். ஆனால் தெய்வங்கள் உதவி பண்ணுறாங்க இந்த மாதிரி ஆக்களுக்கு தான். செய் நன்றி தெரிஞ்ச ஆக்களுக்கு மட்டும் தான். செய் நன்றி தெரியாத ஆக்களுக்கு இந்த உலகத்தில் யாரும் கடவுள் உதவி பண்ணலை. அதனால் புண்ணிய அவர்களே, உங்களுடைய இந்த வாழ்க்கையில் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க வேணும்னா எப்போதும் உங்களுடைய அம்மா அப்பா சகோதரன் சொந்தக்காரங்க, அதே போல் எங்களுக்கு மழை கொண்டு வரத்துக்கு பஜ்ஜுன்னு திவ்யபுத்திரன், அதே போல் எங்களுக்கு ஒளி கொண்டு வராங்க சூரிய திவ்யபுத்திரன், அதே போல் எங்களுக்கு இரவில் ஒளி கொண்டு வராங்க சந்திர திவ்யபுத்திரன். அந்த திவ்யபுத்திரன் மனசில் நல்லா அதை வச்சு கொள்ளுங்க வேண்டும். புண்ணிய அவர்களே, அதனால் இந்த பொங்கல் தேதியில் நீங்கள் ஒரு எண்ணம் மனசுக்கு எடுக்க வேண்டும். நானும் இந்தக்கு இருந்தா செய் நன்றி தெரிஞ்சால்தா இந்த உலகத்திலே யாராவது சரி எங்களுக்கு சென்ன உதவி செஞ்சால் அது எங்களுடைய மனசில் நல்லா இருக்கு. நான் அவங்களுக்கும் பிறகு உதவி பண்ணுறாங்க, என்ன சரி எங்களுக்கு ஏழும்னா சின்ன சரி உதவி நான் செய்கிறேன் என்று மனசில் ஒரு எண்ணம் இருக்க வேணும். புண்ணியவார்களே, அதுக்குள்ளே உங்களுடைய பார்க்குறதுக்கு கடவுளுக்கு போய் சொல்கிறதுக்கு தேவையில்லை. கட்டாயமே நீங்கள் பார்க்குறதுக்கு கடவுள் பின்னால் இருக்கு. அதனால்
நாங்கள் இந்த புண்ணிய கர்மங்களும் இந்த புண்ணியமும் நம்முடைய சூரிய திவ்யபுத்திரனுக்கு அனுமோதனை தருவோம். சந்திர திவ்யபுத்திரனுக்கும் அனுமோதனை தருவோம். அதே போல் நாங்கள் செஞ்சு புண்ணிய கர்மங்கள் எல்லாமே பஜ்ஜுன்ன திவ்யபுத்திரனுக்கும் இந்த பொங்கல் தேதியை தருவோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் வணக்கம்.